ட்ரெயினில் டிராவல் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதிலும் மழை நஞ்சு ட்ரெயினில் டிராவல் பண்ணுறது இன்னும் வேற லெவலில் இருக்கும். நான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சேலம் வரைக்கும் போல சொல்லிட்டு அரக்கோணத்தில் 7:10 வெயிட் பண்ணியிருந்தேன். நான் டிக்கெட் வாங்கி வெயிட் பண்ண ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கோவை போயிடுச்சு. வண்டி ஆன் டைம் உள்ள வந்ததுக்கப்புறம் அரக்கோணம் ஸ்கிப் பண்ணிட்டேன். அவுட்டர் ஜாலியாக பார்த்து நின்றுட்டே போனேன். போகிற வழி ஃபுல்லாக மழை வந்து சும்மா வேற லெவலில் வாய்ப்பு பிடிச்சிச்சு பிளேஸ் எல்லாமே. சரி அப்படியே பார்த்தீங்கன்னா சரி கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு பசி எடுத்து சொல்லிட்டு ஏன்னா வாங்கலாம் ட்ரெயின்குள்ள பார்த்தீங்கன்னா டிஃபன் பார்த்தீங்கன்னா வரவே லாஸ்ட் வரைக்கும் பயில காட்பல் இருந்துச்சு. காட்பல்ல பற்றி ஏதாச்சும் வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கேயும் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. எனக்கு பசி எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பசி எடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் சிப்ஸ் எல்லாம் வித்துட்டு வந்தாரு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்கெட் ஒரு சிப்ஸ் பாக்கெட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வாங்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஓகே ஒரு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆம்பூர் வந்துச்சு. ஆம்பூர் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு பேர் போன ஒரு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சரி பயில பார்த்தீங்கன்னா வியூலாம் பார்க்க வேற இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டை இங்க பார்த்தீங்கன்னா ஏலகிரின்னு சொல்லிட்டு ஒரு மினி பார்த்தீங்கன்னா ஊட்டி ஸ்பாட்டே இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. சரி ஓகே ஒரேடியா பார்த்தீங்கன்னா ஜாலியா போயிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா TTR மாட்டி பண்ண என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா நார்மல் டிக்கெட் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா D1 கோச்சில் நின்னுட்டேன். பார்த்து நல்ல வேலை TTR பண்ண பக்கத்து கோச்சில் அப்படியே பார்த்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜெனரலுக்கு போயிட்டேன். ஃபைனல் பார்த்தீங்கன்னா சேலம் வந்து நம்மளா குடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பில் ஆன் பண்ணிக்கோங்க.